காலங்காத்தால எழுந்திரிச்சு ஃப்ரீ ஃபயர் பார்க்கணும். நம்ம யூடியூப் இருந்தானுங்க. தம்பி என்னவா இது சாமி. சரி வேலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க கைஸ். நம்ம வந்து லோன் ஒரு மேட்ச் போவோம். இப்போ நம்ம லோன் மேட்ச் போவோம். இல்லை கைஸ் மேட்ச் உள்ள வந்தாச்சு. பேட்ச் எடுத்துருக்காரு, பேட்ச் எடுத்துருக்காங்க. நம்ம எப்பயுமே அந்த பாம்பு தூக்கி பாம்பு எஸ்டி நம்ம அந்த டீம் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் நல்லா போட்டுக்கோங்க. பயமா கீழே போய் ஆடலாம் பயமா.